திருக்குறள் அதிகாரம் 62 ஆழ்வினை உடைமை. குறள் 611. அருமை உடைதென்ற சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இதனுடைய விளக்கம், இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். குறள் 612. வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்ததன்று உலகு. இதனுடைய விளக்கம், தொழிலாகிய குறையை செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். குறள் 613. தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கின்றே வேளாண்மை என்னுஞ்சிருக்கு. இதனுடைய விளக்கம், பிறர்க்கு உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலைமை முயற்சி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த பண்பில் நிலைத்திருக்கின்றது. குறள் 614. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக்கெடும். இதனுடைய விளக்கம், முயற்சி இல்லாதவன் உதவி செய்பவனாக இருத்தல் பேடி தன் கையில் வாளை எடுத்து ஆளும் தன்மை போல் நிறைவேறாமல் போகும். குறள் 615. இன்பம் விழையான் வினை விழையான் தன் கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். இதனுடைய விளக்கம், தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகின்றவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி தாங்குகின்ற தூண் ஆவான். குறள் 616. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இதனுடைய விளக்கம், முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருக செய்யும். முயற்சி இழாதிருத்தல் அவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். குறள் 617. மடியுளாள் மா முகடி என்ப மடியிலான் தாழுளாள் தாமரையினாள். இதனுடைய விளக்கம், ஒருவனுடைய சோம்பலில் கரிய மூதேவி வாழ்கின்றாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். குறள் 618. பொறியின்மை யார்க்கும் பழியென்ற அறிவரின் தாழ்வினை இன்மை பழி. இதனுடைய விளக்கம், நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழியன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. குறள் 619. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இதனுடைய விளக்கம், ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயின் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். குறள் 620. ஊழையும் உப்பக்கங் காண்பர் உழைவின்றி தாழாது ஞற்றுபவர். இதனுடைய விளக்கம், சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயல்கின்றவர் செயலுக்கு இடையூறாக வரும் ஊழையும் ஒரு காலத்தில் தோல்வியுறச் செய்யும்.